சார் அவர் ஏடிஎம்கேவோட ரொம்ப தமிழ்நாடு அரசியல்லாம் ஆர்வம் காட்டுறாரு. எம்ஜிஆர் வந்து ரொம்ப தன்னோட ரோல் மாடலாக சொல்கிறாரு. ஏடிஎம்கே உடைய கட்சி தொடங்குற நாளுக்கு வாழ்த்துலாம் சொல்லி மெசேஜ் போடுறாரு. எப்போ வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி திடீர்னு ஏடிஎம்கே மேலே லவ் வந்ததோ அதிமுகவும் பிஜேபி சேர்றதுன்னு அன்றைக்கே சொல்லிட்டேன் நான். அதுக்கான பேஸ் அது. ஸோ பாஜக இல்லை பாஜகவோட நாங்கள் சேரவே மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல அதிமுக. நீ இங்கே இருக்கிற ரீஜனல் கட்சி தானப்பா. அவனுங்க பாஜக என்ன பண்ணிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியும்ல. என் நாடை, என் மொழியை, என் வரலாறை மிதிக்கணும்னு தானே ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அவனோட எப்படி சேருவே நீ? இல்லை நான் சேர மாட்டேன். பட் எப்போ பவன் கல்யாண் ட்வீட் பண்ணடோ சேர்றாங்கடா இவங்க அப்படின்னு நான். அதான் நடக்குது இன்னைக்கு. இப்போ என்ன சொல்வீங்க நீங்கள்? தமிழ்நாட்டுக்கு ரெப்ரஸன்டேஷன் கம்மியாக போகுது, டிலிமிட்டேஷன் வருவியா? இல்லை வர்றேன் அவனோட சேருவியா? என்னோட மொழியை காப்பாற்றணும், என்னை திணிக்கக்கூடாது. நீ என்னோட இருப்பியா, தமிழரோட இருப்பியா, அவனோட இருப்பியா? என்ன பிரச்சனை? ஸோ இதை பவன் கல்யாண் பண்ணுறதெல்லாம் வந்து இவங்களோட வியூகம் தான். பவன் கல்யாணெல்லாம் எப்படின்னா, இந்த பாம்பே சென்ட்ரல் ரொம்ப கூட்டம் இருக்கும். ஸ்டேஷனுக்கு போய் நின்னா நீ ஏற வேண்டிய அவசியம் இல்லை. கும்பல் தானே ஏற்றுறோம் ட்ரெயினுக்குள்ளே. தள்ளி தள்ளி எங்கேயாவது ஒரு இடத்துல இறக்கி விட்டுறணும். அப்படி ஏற்றிட்டாங்க அவனை. ஒரு நாள் இறக்கி விடுவாங்க, அப்போ புரியும் அவருக்கு. பிஜேபி வந்து நிரந்தரமான நண்பர்கள் கிடையாது. அவரு உன் தோள் மேலே கை போடுறாங்கன்னா உன்னை அமுக்கிறதுக்கு தான் தவிர வேற ஒன்றும் இல்லை. அதை புரிஞ்சிக்காம உனக்கு ஏதோ காசு வேணுமா, பணம் வேணுமா, இல்லை ஒரு பவர் தேவைப்பட்டதா நீ போ, நாடை விற்றுட்டு போகிறல்ல, அதை ஏற்றுக்க முடியாது. உன்னை ட்ரெயின் ஏற்றிருக்காங்க. இப்போ உனக்கு தெரியாது. டிப்யூட்டி சிஎம் பக்கத்துலேயே வந்து உட்காடுறாரு, அப்படி பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் வந்து பேசுகிறாரு. அவங்க நான் இங்கே தான் பிறந்தேன், இங்கே தான் இருந்தேன், இந்த ஊரில் தான், தெருவில் தான் இருந்தேன். மகாராஷ்டிராவுக்கு போய் நான் இங்கே தான் இருந்தேன், தெருவில் தான் இருந்தேன். என்னையா பேசிக்கிட்டு போகிறேன் நீ? இறக்குவான் பாரு உன் வேலை முடிஞ்ச உடனே. இந்த அண்ணாமலை இறக்குனாங்கல்ல,